ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். அன்பு குழந்தையே, இது நாள் வரை நீ இழந்தது நினைச்சு வருந்தாத. இறை நம்பிக்கை இருக்கும்போது நீ எதை இழந்தாலும் அதை வேறொரு வடிவில் நிச்சயமாக உன்னிடம் கொண்டு வந்து தருவேன் தானே. உன்னுடைய சோதனை என்பது உன்னை நான் சரிப்படுத்தி கொண்டிருக்கும் விளைவுகள் தானே தவிர வேறொன்றும் இல்லை என் செல்லமே. எதுக்காக தெரியுமா நான் உனக்கு இந்த சோதனைகளை கொடுக்கிறேன்? தங்கம் என்னதான் விலை மதிப்பு உள்ளதாகவும் பார்ப்பதற்கு பளபளப்பானதாகவும் இருந்தாலும் அதை நெருப்புல புடம் போட்டு அதுக்கேற்ற மாதிரி வடிவத்தை கொடுத்தால்தானே அது அழகான ஆபரணமாக மாறி மனிதர்கள் விரும்பி அணியக்கூடிய வகையில மாறுது. அதே போலதான் உன்னுடைய வாழ்க்கையும் நிம்மதியா சந்தோஷமா அழகானதாக அர்த்தமுள்ளதாக மாறணும்னா இந்த சோதனைகளை எல்லாம் நீ கடந்து வந்துதான் ஆகணும் என் செல்லமே. வைரங்கிறதும் ரொம்ப விலை மதிப்புள்ளது. அதை அறுக்காமல் பளபளப்பாக மின்னாதுதானே. வைரத்தை அறுத்து அதை சரி செய்யும் போதுதானே அது மிகவும் பளபளப்பானதாகவும் மனிதர்கள் விரும்பக்கூடிய வகையிலும் அதுக்கு ஒரு அர்த்தத்தை கொடுக்கக்கூடியதாகவும் மாறுது. அப்படிதான் என் அன்பு பிள்ளையான உன்னையும் நான் சோதனைக்கு உள்ளாக்குகிறேனே தவிர உன்னை வேதனைப்படும்படி நான் விட்டுட மாட்டேன் என் செல்லமே. நீ யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம உனக்கு கிடைச்ச வாழ்க்கையை ஏத்துக்கிட்டு நிம்மதியா சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சா போதும். அறிவும் திறமையும் குணமும் உனக்குள்ள நிறைய கொட்டி கிடக்கு. அப்படி இருக்கும்போது உன்னை மதிக்காதவர்களை நீ ஏன் தேடி போகணும்? உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் முன்னால் அவர்கள் அன்புக்காக கூட நீ ஏங்கி நிற்காதே என் செல்லமே. ஏன்னா அவங்க நிஜமாவே உன்னை புரிஞ்சுக்கிட்டு இருந்தா எதுக்காக உன்னை ஒதுக்கி வச்சு உன்னை விட்டு பிரிய போறாங்க? உன்னை பிரிந்தவரா இருந்தாலும் சரி, உன்னை விட்டு ஒதுங்கி போனவர்களாக இருந்தாலும் சரி, அவர்களே தானாக தேடி வந்து உன்னிடம் அடைக்கலம் ஆகும் வரையிலும் உன் சாயப்பா அவங்கள விடமாட்டேன் செல்லமே. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் சாயப்பா விட்டது நல்ல வழியாதான் இருக்கும்னு நினைக்க பழகு. ஆற்றில் மிதந்து போய்கொண்டிருக்கும் மரக்கட்டை போல உன் மனசை இலகுவாக வச்சுக்கிட்டினா எல்லா சூழ்நிலைகளையும் நீ சுலபமா கடந்து வந்துடலாம். இப்போது உனக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் உனக்குள்ள இருக்கக்கூடிய நம்பிக்கைங்கிற கண்களை மறைக்கிறதா? நான் என்ன வழிபட்டாலும் என்ன நல்லது செஞ்சாலும் என் வாழ்க்கை மாறவே இல்லைன்னு உன்னை மனம் தளரச் செய்கிறதா? இதைவிட மோசமான கஷ்டமான சூழ்நிலையில கூட நீ அசரவில்லையே, நீ சளைக்கவில்லையே, மனம் தளரவில்லையே. இப்போது மட்டும் என் தங்கமே உனக்குள்ள இந்த கவலைகளும் குழப்ப ரேகைகளும்? இத்தனை நாளா உனக்கு இந்த எல்லா பிரச்சனைகளையும் நான் தான் தீர்த்து வச்சேன். அப்படி இருக்கும்போது இப்போது இருக்கும் இந்த பிரச்சனைக்கு மட்டும் தீர்வை கொடுக்க மாட்டேனா என்ன? ஏன் நீயே உன்னை காயப்படுத்தி வருத்தப்படுத்திக் கொள்கிறாய்? எப்போதும் உன் மனசாட்சிக்கு நீ நல்லவனா இருந்தா போதும். மற்றவர்களுக்கு நீ கெட்டவனா தெரிஞ்சா அதில் உன் குற்றம் என்ன இருக்கிறது? பார்ப்பவர் கண்களில் தான் பிழையும் தவறும் இருக்கிறதே தவிர என் பிள்ளையான உனது பிம்பம் மிகவும் சரியானதாகத்தான் இருக்கிறது. உன்னுடைய செயல்களை எப்போது போல நேர்மையாகவும் நியாயமானதாகவும் செய்து கொண்டிரு. யாருக்கிட்டையும் அதிகமா எதிர்பார்க்காதே என் செல்லமே. எப்போ ஒரு விஷயத்தை நீ மற்றவங்க கிட்ட எதிர்பார்க்க ஆரம்பிக்கிறியோ அப்போதே நீ உன்னை ஏமாற்றத்தில் தள்ளிக்கொள்கிறாய் என்பதுதான் அர்த்தம். உனக்காக யார் இருந்தாலும் இல்லாம போனாலும் உன் உயிருக்கு உயிராய் நீ மரியாதை தரக்கூடிய இந்த சாயப்பா நான் இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ ஏன் மற்றவங்க கிட்ட எதிர்பார்த்து ஏமாந்து போற? என்னை நம்பி வா. உனக்கான எல்லாமே உன் வாழ்வில் கிடைக்கும்படியும் உனக்கான நிம்மதியும் சந்தோஷமும் உன் அருகிலேயே வந்து சேரும்படியும் எல்லாவற்றையும் நான் சரி செய்கிறேன். வீணா கண்டதையும் நினைச்சு உன் மனசை போட்டு குழப்பிக்காத. உனக்கு தேவையான எல்லாமே விரைவில் தேடி வரும் என் செல்லமே. உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமா இருந்தாலும் இந்த சாயப்பா என்ன நீ நினைச்சா நிச்சயமாக பல திருப்பங்களும் மாற்றங்களும் வந்து அத்தனையும் சரியாகிடும் மட்டும் நம்பு. எந்த விஷயத்தையும் எந்த மனிதர்களையும் ஆழமாக நேசிக்கவும் வேணாம், அவர்களுடைய செயல்களை பற்றி ஆழமாக யோசிக்கவும் வேண்டாம். ஏன்னா அதிகமா நேசிச்சா அதிகமா அன்பு காட்டினா கடைசியில நீதான் துன்பப்படுவ. ஆழமா ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சினா கடைசியில் நீதானே குழம்பி போகிறாய். எல்லாவற்றிலும் அளவோடு நடந்து கொள். எந்த துன்பமும் உன்னை நெருங்காம நான் காப்பாத்துறேன். ஓம் சாய்ராம்.